ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்ஜே ஜமுனா கிச்சன். இன்றைக்கி நம்ம ஆர்ஜே கிச்சனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, சளி, இருமல், அப்புறம் உடம்பு கை கால் வலி, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே ஒரு ரெமெடி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது குணமாகிறதுக்கு நம்ம ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி என்னென்ன அதுக்கு தேவைன்னு பார்க்கலாம். நான் ஒரு கை தூதுவளை எடுத்திருக்கேன். நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் சிசர் வச்சு. ஏன்னா அதில் முள் இருக்கும். நீங்கள் அந்த காம்பு வந்து பிஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி உடச்சா உடையும் பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்குமே நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப முத்துனதாக இருக்கிறத வந்து போட தேவையில்லை. அதுக்கப்புறம் முடக்காத்தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கும் இலை பாருங்கள். இதுவும் ஒரு கை எடுத்திருக்கேன். அடுத்தது புளி பார்த்திங்கன்னா நம்ம காரக்குழம்புக்கு செய்கிற மாதிரி புளி கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளி, சுக்கு பார்த்திங்கன்னா நான் நம்ம ஒரு கை விரலில் பாதி விரல் வர மாதிரி சுக்கு இதில் நசுக்கி வச்சுருக்கேன். மிக்சியில் அரைக்கும் போது அது நல்லா அரைப்படணும். அதுக்காக நான் இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு முழு பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கேன். மிளகு சீரகம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் வந்துட்டு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் பிடிக்கும் அப்படின்றவங்க நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லது தான். எண்ணெய் காயறதுக்குள்ளே எண்ணெய் காயட்டும். நான் முட்டை வந்துட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த குழம்புல வந்துட்டு நம்ம முட்டை, கருவாடு இது எல்லாமே ரெண்டும் சேர்த்தும் போடலாம். நான் இன்றைக்கி முட்டை மட்டும் போட போகிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகு சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக சாப்பிடுவேன். நார்மலாக இருக்கிறவங்க காரம் நல்லாவே சாப்பிடலாம். நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால காரம் அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. அதனால நான் கொஞ்சமாகவே சேர்த்துக்கிறேன் எல்லாமே. நீங்கள் நார்மலாக இருக்கிறவங்க சுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய துண்டாகவே சேர்த்துக்கலாம். மிளகும் ஒரு 2 ஸ்பூன் வரைக்குமே மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு சீரகம், தட்டி வச்சிருக்கிற சுக்கு போட்டு லைட்டாக சும்மா இப்படி வதக்கி விடுங்க. இது கூடவே பூண்டு, சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது ரொம்பவே சூப்பரான ரெமெடி. இது நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் இதை நார்மலாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். உடம்பு வலிக்கிறவங்க, உடம்பு கை கால் வலி எல்லாமே இதில் வந்து சரியாகிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களே வந்துட்டு எனக்கு குட் கமெண்ட் கொடுப்பீங்க. ஏன்னா நார்மலாக நாங்கள் மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு இந்த டிஷ் வந்து செய்வோம் வீட்லேயே. இப்போ கிளைமேட் சேஞ்ச்னால எல்லாருக்கும் கோல்டாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த இலையை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த 2 இலையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு இலை அடிப்பிடிக்கும். சும்மா லைட்டாக இந்த பச்சை வாசனை வதங்கினாலே போதும். எடுத்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நார்மலாக இந்த இலை வந்து கிடைக்கல அப்படின்னு சிட்டியில் இருக்கிறவங்க ஃபீல் பண்ணிங்கன்னா ரோட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா தாம்பரம் அந்த சைடில் எல்லாமே இது வந்து ஸ்ட்ரீட்லேயே விற்கிறாங்க. நீங்கள் அங்கே கூட வாங்கிக்கலாம். ஏன்னா நான் போகும்போது பார்த்துருக்கேன். எனக்கு இங்கே நான் வீட்டிலையே நான் வச்சுருக்கேன். நான் ஸ்டவ் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அதை ஆறுறதுக்குள்ளே நம்ம புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி இதில் வடிகட்டிக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், காட்டுறேன். நான் புளியை கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த நம்ம ஆற வச்ச இலையும் ஆறிடுச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அதுக்குள்ளே நம்ம வதக்கின கடாயிலேயே வந்துட்டு நான் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயட்டும். நம்ம அதுக்குள்ளே அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி வெங்காயம் 2 சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
நான் இதில் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது இந்த புளி கரைச்சலில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு 2 செகண்ட் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. நான் இப்போ இந்த கிரேவியை அதில் சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமான பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இந்த பாத்திரத்தை கொஞ்சம் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தை அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். தண்ணி சேர்த்துக்கிறேன் கொஞ்சம். நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. நான் உப்பு காரம் செக் பண்ணிட்டு தான் மூடி போட்டு கொதிக்க விடுவேன். நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் அதில் 2 முட்டை கீறி வச்சுருக்கேன். அந்த முட்டையை அதில் போட்டுட்டு 5 நிமிஷம் சிம்லேயே வைக்கிறேன். இது கூட நீங்கள் கருவாடு வேணாலும் சேர்த்துக்கலாம். முட்டை கருவாடு எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கருவாடு மட்டும் வேணும்னாலும் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் சளி எல்லாமே நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கனாலே சளி, இருமல் எல்லாமே குணமாகிடும். உடம்பு கை கால் வலி எல்லாமே சரியாகிடும். நீங்கள் இந்த டிஷ்ஷை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். 5 நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலை கொஞ்சமும் இதில் தூவிக்கிறேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான மூலிகை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆர்ஜே ஜமுனா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.